ஹலோ கைஸ், இன்றைக்கி ப்ராக்டிஸ் வந்திருக்கோம். பட் இன்றைக்கி காலையிலேயே வந்து மழை ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் கிளம்பும் போதே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை பெய்து தான் இருந்தது. சரி நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ராக்டிஸ் வந்தோம். பட் ஆனால் இன்னும் மழை நிற்கல. வீடியோவில் வந்து தெரியுதா இல்லைன்னு தெரியல. லைட்டாக சாரல் மாதிரி தூரிகிட்டே இருக்குது. ஸோ எப்பயுமே மழை பெஞ்சாலோ இல்லை மணல்லையோ சேர்லையோ வந்து நம்ம ஸ்டண்ட் பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா பண்ண முடியாமல் இல்லை, பண்ணலாம். பட் அந்த வீல் வந்து ஸ்பின் ஆகும். ஒரு சில அந்த கஷ்டமான ஸ்கில்ஸ்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஸோ அதனால தான் மழை குறையிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தான் டீ சாப்பிட்டோம். நம்ம டீ கடையில் டீ சாப்பிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் குறைஞ்ச உடனே நம்ம ப்ராக்டிஸ் ஸ்பாட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கோம். கிளம்பிட்டு அங்கே போயிட்டு அங்கே சர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறத அங்கே போயிட்டு தான் டிசைட் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணோம். வாங்க நம்ம அங்கே வீடியோவில் பார்ப்போம். ஹலோ காய்ஸ், நம்ம நினச்சதை விட மழை கொஞ்சம் அதிகமாகவே பெஞ்சிருக்கு போல். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக சேராக தண்ணியாக இருக்குது. இதுதான் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இது ட்ரை ஆகுதான்னு பார்ப்போம். கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா அப்படியே நம்ம ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ட்ரை ஆகலைனாலும் வேறு வழி இல்லை, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். என்ன தண்ணியில் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ அது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து பண்ணணும். நம்ம நார்மலாக பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கவனத்தோடு பெர்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா தண்ணியில் வண்டி ஓட்டுறதே வந்து ஸ்லிப்பரியாக இருக்கும். ஸோ ஸ்டண்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து பண்ணுறது தான் பரவாயில்ல. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே வார்ம் அப்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே லைட்டாக ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் சன்லைட் வந்துச்சு அப்படின்னா அந்த வெயிலுக்கு வந்து இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகும். அப்படி ஆகலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்லோவாக ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மலைக்கு பின்னாடி இன்னொரு மலை இருக்க மாட்டேங்குது. வார்ம் அப் பண்ணுறதுக்கு வலிக்கோ. தண்ணியில் ஸ்டண்ட் பண்ணுறது அப்படிங்கும் போது அது வந்து நம்ம நார்மலான சர்ஃபேஸ், நீங்கள் தண்ணியில் ஸ்டண்ட் பண்ணுறதுக்கும் மணலில் பண்ணுறதுக்கும் இல்லை நார்மல் சர்ஃபேஸில் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, தண்ணியிலையும் மணல்லையும் பண்ணும்போது பைக்கோட த்ராட்டில் ரெஸ்பான்ஸை கம்மி பண்ணி, பைக்கோட பவரை கம்மி பண்ணி நம்மளோட மேன் பவரில் வண்டி வந்து அதிகமாக புல் பண்ணணும். புல் பண்ணி தூக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு லைட்டாக த்ராட்டில் கொடுத்து நம்ம வந்து ஸ்டண்ட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நார்மல் சர்ஃபேஸில் வந்து அப்படி கிடையாது. நம்ம எவ்வளோ பவரில் வேணால் வண்டி வந்து நம்ம லிஃப்ட் பண்ணலாம், இல்லை எப்படி வேணால் நம்ம பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பிரச்சனை இல்லை, ஏன்னா கிரிப் இருக்கும். பட் தண்ணியில் பண்ணும்போதோ இல்லை மணலில் பண்ணும்போதோ நம்ம பைக்கில் வந்து இந்த வீலி பார்லேயோ இல்லை சீட்லேயோ வந்து பேக் சைடு வந்து வெயிட் கொடுத்து வண்டியை புல் பண்ணி பவர் வந்து கம்மி பண்ணி த்ராட்டில் ரெஸ்பான்ஸை கம்மியாக கொடுத்து நம்ம வண்டி லிஃப்ட் பண்ணணும். அப்படி லிஃப்ட் பண்ணும்போது தான் வண்டி வந்து லிஃப்ட் ஆகும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு இன்ஃபர்மேஷனும் நான் எல்லாருமே மீட் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்டண்ட் ரிலேட்டாக வேறு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் எதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். தேங்க்யூ கைஸ்.